ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏலகிரியோட லாஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஏலகிரிலேருந்து ஜலகம்பாறை வாட்டர் ஃபால்ஸ் அண்ட் ஃபண்டேரா பார்க் அண்ட் ஏஆர் தங்கக்கோட்டை இதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துருங்க. இப்போ தான் என்னோடய சேனலை நிவாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஏலகிரிலேருந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா போட்டிங் பாயிண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படகுத்துறைக்கு போகிறதுக்கு முன்னாலே ஃபஸ்ட் ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்குக்கு என்ட்ரி ஃபீ 10 ருபீஸ் வாங்குகிறாங்க. இதுக்குள்ளே போய் தான் நம்ம போட்டிங் பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியும். இந்த பார்க்குக்குள்ளே நிறைய அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்ஸில் போனோமா இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். மற்ற நார்மல் டைம்ஸ் போனோம்னா இதெல்லாம் இருக்காது. நிறைய ரைட்ஸ்லாம் இருந்தது பாருங்கள். இந்த பார்க்குக்குள்ளே குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுமே விளையாடுறதுக்கு அழகான ஊஞ்சல்லாம் இருந்தது. நாங்களுமே போய் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். ரொம்பவே பிடிச்சது ஊஞ்சலில் விளையாடினது. எல்லாம் விளையாடி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போட்டிங்காக போனோம். நாங்கள் போயிருந்த போது பெரிய கூட்டமே இருந்தது. போட்டிங்காக அடிச்சு பிடிச்சி ஒரு வழியாக நாங்களும் போனோம். ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறதால அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இங்கே போட்டிங்க்கு பர்சனுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடல்ட்னா 50 ருபீஸ், சைல்டுனா 25 ருபீஸ் வாங்குகிறாங்க. பெடல் போட், ரோ போட் எல்லாத்துக்குமே அப்படி தான் வாங்குகிறாங்க. போட்டிங் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. இல்லை போட்டிங்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தால் இந்த ஸ்ட்ரீட்லேயே அட்வென்ச்சர் பார்க் ஒன்று இருக்குது. அதில் கூட நிறைய ரைட்ஸ்லாம் இருக்குது. அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த அட்வென்ச்சர் பார்க்கில் ஜிப்லைன் இருக்குது. இது இல்லாமல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரைடுமே இருக்குது. இதை கூட ட்ரை பண்ணலாம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லாகவே நிறைய ஷாப்ஸ் இருந்தது. ஒரு ஷாப்புமே நல்ல விதவிதமான ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த ஷாப்பில் பாருங்கள், ஹோம் டெக்கர் ஐட்டம்லாம் நிறைய இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ஹோம்மேட் சாக்லேட்ஸ்லாம் இந்த ஷாப்பில் கிடச்சிது. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இந்த ஃபேன்சி ஸ்டோரில் நிறைய விதவிதமான ஹேட் இருந்தது. நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்ட்ரீட்லேயே நேச்சர் பார்க்குன்னு ஒரு பார்க் இருக்குது. ஹெர்பல் பார்க்குன்னு ஒரு பார்க் இருக்குது. இந்த ஹெர்பல் பார்க்குக்கு முன்னாடி வச்சுருந்த பிளான்ஸ் தான் இது எல்லாமே. இந்த ஹெர்பல் பார்க்குக்கும் நேச்சர் பார்க்குக்கும் எங்களால் போக முடியல. ஏன்னா நாங்கள் 1 டே ட்ரிப்பாக பிளான் பண்ணதால் எங்களுக்கு டைம் முடிஞ்சிச்சு. நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். நீங்கள் போகிறதா இருந்தால் 2 டேஸ் பிளான் பண்ணிங்கன்னா இது எல்லாமே நல்லா பார்த்துட்டு வரலாம் நீங்கள். இது இல்லாமல் இங்கே இன்னும் அட்வென்ச்சர் பார்க் இருக்குது. செல்ஃபி பாயிண்ட்டுன்னு ஒரு பார்க் இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அதெல்லாம் 2 டேஸ் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.